வெறுவந்த செய்யாமை. தக்காங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கொறுப்பது வேண்டு. நடைபெற்ற குற்றங்களை நடுநிலை தவறாமல் ஆராய்ந்தறிந்து மீண்டும் அவை நிகழாவண்ணம் அக்குற்றங்களுக்கேற்ப தண்டனை கிடைக்கச் செய்வது அரசின் கடமையாகும். கடிதோச்சி மெல்ல வெறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும் போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வாக்குத்தான் தொய்வின்றி நெடுநாள் நீடிக்கும். வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோலனாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். குடிமக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் நடத்தும் அரசு நிச்சயமாக விரைவில் அழியும். இறைகடியன் என்றுரைக்கும் இன்னா சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும். கடும் சொல் உரைக்கும் கொடுங்கோல் என்று குடிமக்களால் கருதப்படும் அரசு தனது பெருமையை விரைவில் இழக்கும். அரும் செவ்வி இன்னா முகத்தான் பெரும் செல்வம் பேய் கண்டன்ன துடைத்து. யாரும் எளிதில் காண முடியாதவனாகவும் கடுகடுத்த முகத்துடனும் இருப்பவனிடம் குவிந்துள்ள பெரும் செல்வம் பேய் தோற்றம் எனப்படும் அஞ்சத்தகும் தோற்றமே ஆகும். கடும் சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடும் செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். கடும் சொல்லும் கருணையற்ற உள்ளமும் கொண்டவர்களின் பெரும் செல்வம் நிலைக்காமல் அழிந்துவிடும். கடுமொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம். கடும் சொல்லும் முறை கடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீறிச் சிறுகுந்திரு. கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகி கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும். செருவந்த போழ்திர் சிறை செய்யா வேந்தன் வெறுவந்து வெய்து கெடும். முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும். கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அதுவல்ல இல்லை நிலக்குப் பொறை. கொடுங்கோல் அரசு படிக்காதவர்களை தனக்கு பக்க பலமாக்கிக் கொள்ளும். அதைப்போல பூமிக்கு பாரம் வேறு எதுவும் இல்லை.